நல்லா இருக்கு. ஸ்டோரி கொஞ்சம் ஃபர்ஸ்ட் லேக் ஆகுது, ஒரு 3/4 மணி நேரம் லேக் ஆகுது, அதுக்கப்புறம் நல்லா இருக்கு படம். ஆனால் படம் பேசுனால உட்கார முடியல, அது ஒன்று தான். கிராஃபிக்ஸ்லாம் செமையா, கிராஃபிக்ஸ்லாம் சூப்பர் ப்ரோ. படம் லேக்லாம் இல்லை, பார்க்கலாம். இவன் இன்னும் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கல. வாய் பேசுறா வந்து படம் பார்க்குறவங்களா வாய் பேசுறாங்க. சூப்பரா இருக்கு ப்ரோ. கிராஃபிக்ஸ் வந்து மற்ற படத்தை விட 3D சூப்பரா இருக்கு ப்ரோ. 3D பயங்கரமா இருக்கு ப்ரோ. கிராஃபிக்ஸ் சூப்பரா போட்டுருக்காங்க. குவாலிட்டிலாம் நறுக்குன்னு இருக்கு. ஒன்றும் தப்பே சொல்றது. படம் சூப்பரா இருக்கு. படம் பார்க்கலாம் ப்ரோ. படம் சூப்பரா. படம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக லேக் ஆச்சு. ஆனால் கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு. 3D எஃபெக்ட் மெயினாக 3D கோசரம் தான் படத்துக்கு எல்லாருமே வராங்க. கிராஃபிக்ஸ் கிராஃபிக்ஸ் நல்லா இருக்குண்ணா. கிராஃபிக் 3D எஃபெக்ட்டுக்காக தான் வராங்க மெயினாக. வாயா நம்ம இல்லையா ஒரு தடவை பார்க்கலாங்க. ப்ளூ படம் மாதிரி இருந்தது. கடைசி ஃபைட் சீனுங்கெல்லாம் நல்லா இருந்தது. கிராஃபிக்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது. ஒரு தடவை பார்க்கலாம். தமிழ் டப்பிங்கெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. கிராஃபிக்ஸ் நல்லா இருக்கு. எல்லாரும் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போகலாம். ஹாலிவுட் ரசிகர்கள் மட்டும். சென்டிமெண்டெல்லாம் அவ்வளோ இல்லைங்க. இது ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி ஃபுல் கிராஃபிக்ஸே எடுத்திருக்காங்க. நல்லா கிராஃபிக்ஸ் போட்டு நல்லா டப்பிங் பண்ணி நல்லா எடுத்திருக்காங்க. அவ்வளோதான். நல்லா இருக்கு ப்ரோ. சூப்பராக இருக்கு. படம் பார்க்கலாம். 3 மணி நேரம் உங்களுக்கு போரே அடிக்காது. ஃபேண்டஸியாக உங்களுக்கு வந்து கிட்ஸோட வந்தீங்கன்னா நல்லா ஃபேண்டஸியாக உட்காந்து நல்லா பார்க்கலாம். எல்லாம் சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் எப்பயுமே ஆக்ஷன் அதிகமாக இருக்கும். செகண்ட் பார்ட்டில் வந்து ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். படம் சூப்பராக இருக்குது. எதிர்பார்த்து ஏன்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து எப்பயுமே ஆக்ஷனாக இருக்கும். செகண்ட் பார்ட் வந்துட்டு ரொம்ப மைல்டாக போகிற மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும். ஃபேண்டஸ் சூப்பராக இருக்குது. அது வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு வேர்ல்டுக்குள்ளே போன மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரோ வேறு லெவலில் இருக்குது ப்ரோ. நான் மார்வலில் பார்த்துருப்போம், 3Dல இருக்கும். ஆனால் வந்துட்டு இது கொஞ்சம் அன்லிமிட்டடாக இருக்குது. பார்க்க கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்குது. நல்லா இருக்குது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வித்தியாசமாக இருக்கும் ப்ரோ. தேட்டரில் பார்க்க ஃபீலே வராது. ஒரு மாதிரி வித்தியாசமாக ஒரு நாமளே போன மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும். படம் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஃபுல்லாக வாட்டரில் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோ அந்த ஸ்டோரி காட்டியிருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா வேறு லெவல். யாருமே எதிர்பார்க்கல. ஃபுல்லாக ஃபைட்டு. அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கும் செகண்ட் பார்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளேயே நடக்கும். இது ஃபுல்லாக வாட்டர்லேயே நடக்குது. ஃபேமிலியை சேவ் பண்ணுறது தான் கதை. பட் ஆனால் வேறு லெவல். ஒன் டைம் அது கொஞ்சம் ஸ்லோ இருக்குது. ஏன்னா அந்த கதை உங்களுக்கு சொல்லணும்ல. அப்புறம் அந்த வாட்டரில் எக்ஸ்பீரியன்ஸு, அந்த 3D எஃபெக்ட்ஸ்க்காக நிறையா சீன்ஸு காட்டியிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து வேறு லெவல். தமிழ் டப்பிங் கொஞ்சம் காமெடிக்காக நிறையா அந்த லோக்கல் ஸ்லாங் அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. சூப்பராக இருந்துச்சு. இதில் ஃபிஷ் வந்துருக்கு. நீங்கள் பாருங்கள், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தா தெரியும். இதில் ட்ராகன் அதிகமாக இருக்காது. ஃபுல்லாக அண்டர் வாட்டருங்கிறதுனால ஃபிஷ்ஷை டிஃப்ரெண்ட்டாக நிறையா காட்டியிருப்பாங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. ஃபுல் சீக்கிரம் சூப்பர் சாட்டிஸ்ஃபைட். நல்லா இருந்துச்சு ப்ரோ. விசுவல்ஸ் நல்லா இருக்குது. ஆனால் ஸ்க்ரீன் பிளே ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை ப்ரோ. கொஞ்சம் ரொம்ப ஸ்லோ, என்கேஜிங்காகவே இல்லை. இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கலாம். கட் பண்ணால் நல்லாயிருக்கும். டப்பிங்லாம் நல்லாயிருக்கும். சீரியல் மாதிரி போட்டு இழுத்துட்டானுங்க கிளைமாக்ஸ் எல்லாம். பார்க்கும்போது தெரியும், நீங்கள் பாருங்கள், பார்த்தா தெரியும். கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டு தான். ஐமேக்ஸு விசுவல் சைஸ் ஐமேக்ஸெல்லாம் கண்டிப்பாக பார்க்கலாம். ஐமேக்ஸில் பார்க்கலாம். சிஜியெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது. அதெல்லாம் நல்லா இருக்குது. மற்றதெல்லாம் எல்லாமே மைனஸ் பாயிண்ட்ஸு தான். என் கிரெடிட் நாங்கள் எதுவும் பார்க்கல. இல்லைன்னு சொன்னாங்க, அதனால் வந்துட்டோம் நாங்கள் வெளியில். அடுத்த பார்ட் வர மாதிரி முடிச்சிருக்கிறாங்க. நாங்கள் தான் போகிற மாதிரி ஐடியா இல்லை. நானும் வந்து ஆக்சுவலாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஆக்ட் பண்ணேன். அதில் என்னோடய கேரக்டர் பேர் கீரி. ஸோ இதுலேயும் கீரி இருந்தனால வந்து எனக்கு அது பார்த்தோன்னா ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ப்ளஸ் வந்து நான் சிங்கப்பூர்லேருந்து வரேன். ஸோ வந்து இங்கே இங்கே வந்து தமிழை பார்த்தேன். அங்கே தமிழில் இருக்காது எப்போதுமே. ஸோ தமிழில் இருக்குது அந்த அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் வராதுன்னு நினச்சேன். ஆனால் அந்த தமிழில் இருக்கிற அந்த நானும் உன்னை உணர்கிறேன் அந்த வார்த்தை வந்து லைக் ஃபீலிங் அது சூப்பராக இருந்துச்சு. ப்ளஸ் 3D எக்ஸ்பீரியன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. நான் அப்படியே எந்திரிச்ச உடனே படத்துக்கு வந்துட்டேன். ஆக்சுவலாக வந்து திடீர்னு தான் படத்துக்கு வந்தது. ஆனால் அவ்வளோ என்ஜாய் பண்ண மாட்டேன்னு நினச்சிக்கு தான் வந்தேன். ஆனால் பார்க்கும்போது அப்படி கிட்டக்க பார்த்த மாதிரி இருந்துச்சு. ப்ளஸ் 3Dயில் இருந்தால் சூப்பராக இருந்துச்சு. சென்டிமெண்டலாக எப்படி? சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. ஆக்சுவலாக வந்து ஸ்பாய்லர்ஸ் கீழே தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி இருந்தப்பெல்லாம் வந்து எனக்கு மூச்சு விட முடியாமல் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஓவரால். படம் சூப்பராக இருக்குது. 3D தான் 3D கிளாரிட்டி நல்லா இருக்குது. டிஃப்ரெண்டாக இருக்குது.
சரிங்க ஓகேண்ணா உங்களுக்கு படம் பிடிச்சது சூப்பராக இருக்கும் படம் நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்குண்ணா ஃபேமிலியாக வந்து பார்க்கலாங்கண்ணா. சூப்பராக இருக்கு. சென்டிமெண்ட் இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. படம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இல்லை போரெல்லாம் அடிக்கல, படம் நல்லா சூப்பராக போகுது. அடுத்த பாகம் பார்க்குற மாதிரி இருக்கு. சென்டிமெண்டெல்லாம் நல்லா இருக்கு, கரெக்டாக கொண்டு போயிருக்கிறேன். ஆக்ஷன் எல்லாமே நல்லா இருக்கு. சீன் எல்லாம் சத்தியமாக வந்துடாதீங்க. படம் 4 மணி நேரம் வச்சு செய்யறானுங்க. வந்துடாதீங்க, யாரும் படம் வந்துடாதீங்க. பார்க்கலாம், ஒரு குடும்ப கதை மாதிரி கொண்டாந்துறாங்க. சென்டிமெண்ட்டுக்கு அது நிறையா இருக்கு, பார்க்கலாம். சென்டிமெண்ட் நல்லா இருக்கு. ஃபேமிலி, நம்ம ஊருக்கு தகுந்த ஃபேமிலி மாதிரி அவங்க கொண்டாந்துக்கிறான். குடும்பத்துக்காக உழைக்கிறான். அப்பா பாஸ்ட் அதிகம், நல்லா இருக்கு படம். பார்க்கலாம், டைம் போர் அடிக்காமல் போயிட்டு இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவதார் ஃபஸ்ட்டு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு தான் இன்றைக்கி வந்து புக் பண்ணி கண்டிப்பாக வரணும்னு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. 3D எஃபெக்ட்டு செம்மையாக இருந்துச்சு. பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. மெயினாக ஃபேன்ஸ் இந்தியாக்காகவே இந்த ஒரு விஷுவல் ட்ரீட் வந்து அருமையான விஷுவல் ட்ரீட். ஓப்பனிங் சீன்லேருந்து எண்டிங் சீன் வரைக்கும் ஒரு விஷுவல் ட்ரீட் வந்து நீங்கள் அருமையாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை கண்டிப்பாக வந்து ஜேம்ஸ் கேமரன் வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு. நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டோட செகண்ட் பார்ட்டில் ஒரு டெக்னாலஜியை நல்லா அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு ஸ்க்ரீன் பிளே மட்டும் ஒரு லேகிங் இருக்குது, அது ஃபஸ்ட் ஹாஃபில். செகண்ட் ஹாஃபில் ஆக்ஷன், ஒரு அந்த வாட்டரில் யூஸ் பண்ண டெக்னாலஜி ஆகட்டும், அவங்க நல்லா எஃபோர்ட்ஸ் போட்டிருக்காங்க டெக்னாலஜியில். இந்த வேல்டெல்லாம் வாட்டர் வேல்டெல்லாம் நல்லா காட்டியிருக்காங்களா? நல்லாவே காட்டியிருக்காங்க. நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் வந்து இந்த 3Dக்கு ஓகே, பட் ஐமேக்ஸ் 4DXல கண்டிப்பாக இன்னும் நல்லாயிருக்கும். மோஷன் பிக்சர் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு இடத்துல கூட பிசிறு தட்டவே இல்லை, அழகாக அந்த ஸ்மூத்னஸ் இருக்குது அழகாக. இந்த பாட்டில் வந்து டிராகன் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் மட்டும் வரும், செகண்ட் ஹாஃபில் ஃபுல்லாக வாட்டர் பேஸ்டு அனிமல்ஸ் மட்டும்தான். ஐ மீன் அந்த உயிரினங்கள் மட்டும். தமிழ் டப்பிங் பரவாயில்ல. தமிழ் டப்பிங் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டை விட இந்த பாட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம அவெஞ்சர்ஸில் வந்து எப்படி கொஞ்சம் எண்ட் கேமில் கொஞ்சம் மாற்றினாங்கல்ல, அந்த மாதிரி இதில் மாற்றிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இருந்த மாதிரி இருந்திருக்கலாம். சென்டிமெண்ட் இருக்குது, படம் ஃபுல்லாகவே சென்டிமெண்ட்டை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் தான். தேங்க்யூ. அதான் ப்ரோ, அவதார் ஃபஸ்ட் பார்ட் இருக்குல்ல, அதுக்கு ஹீரோவுக்கு பேசுனவர் இறந்துட்டாரு, அதனால் வாய்ஸ் மாற்றிட்டாங்க. ஓகே படம் நல்லா இருக்கு. இப்போ நான் 3D எல்லாம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? 3D எஃபெக்ட் நல்லா இருக்கு. ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்டோரி கதை நல்லா இருக்கு. நல்லா ஒரு இதாக பார்க்கலாம். ஓகே, நான் 3 மணி நேரத்துக்கு மேலே போடுவோம், அதுதான் போர் அடிக்காமல் போதா? போர் அடிக்கல, நல்லா நீட்டாக போகும். நல்லா இருக்குங்க. போர் அடிக்காமல் போதாண்ணா? இல்லை போரெல்லாம் அடிக்கலைங்க. இல்லை பார்க்குறதுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக தான் நல்லா தான் இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். ஸ்டார்ட் மியூசிக்.